என்னடா சம்மந்தமே இல்லாமல் வீட்டோட பிள்ளைரை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது நம்ம டோர்ஸ்டெப்பில் பண்ணி கொடுத்த ரப்பிங் பாலிஷோட ரிஃப்ளெக்ஷன் தாங்க இது. இந்த பாலிசிங் சர்வீஸ் நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சேலஞ்சாக தான் இருந்துச்சு. இந்த ப்ராஜெக்டில் நம்ம சர்வீஸ் பண்ண கிரிட்டா 6 இயர் ஓல்டு மாடல் காரை க்ளோஸ் டு ஒரிஜினல் சைன் கொண்டு வரணும்னு தான் நம்ம டீமுக்கு கொடுத்த கமிட்மெண்ட். ஸோ ஃபஸ்ட்டு கம்ப்ளீட்டாக ஒரு டீகான்வாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், இன்க்ளூடிங் அயன் ரிமூவல் அண்ட் தார் ரிமூவல் ட்ரீட்மெண்ட். தென் பேனல் ஸ்மூத்தனிங்காக கிளேபார் ட்ரீட்மெண்ட் ஆப்ரேட் பண்ணி 2 ஸ்டெப் ஹெவி கட் ப்ளஸ் 1 மீடியம் கட் பாலிஷ் ரன் பண்ணி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண கிளாஸியான அவுட்புட்டை 6 ஹவர்ஸில் கொண்டு வந்திருக்கோம். தென் இந்த சைனை ரீஸ்டோர் பண்ணுறதுக்காக வேக்சிங்கும் காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம பண்ண சர்வீஸ்க்கு கிடைக்கிற வேல்யூபிள் ரிவார்டே கஸ்டமர்கிட்டருந்து வர ஃபீட்பேக் தான். ஸோ கஸ்டமர் சைட்லேருந்து வந்த கமெண்ட் என்னென்னா, எங்கிட்ட இன்னொரு டயட்டாவோட ஹை ரைடர் நியூ மாடல் இருக்குது, அதோட சைனை க்ளோஸ் டூவாக கொண்டு வந்திருக்கீங்க அண்ட் ஜென்யூன்லி ஹாப்பி வித் யுவர் சர்வீஸ்னு சொன்னாங்க. உங்கள் காருக்கும் இது மாதிரியான கேர் அண்ட் சைன் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா நீங்கள் ரீச் பண்ண வேண்டியது ஸ்ப்ளாஷ். பிகாஸ் காருங்கிறது ஜஸ்ட் அன் ஆப்ஜெக்ட் மட்டும் இல்லைங்க, இட் இஸ் அன் எமோஷனல் கனெக்டும் கூட.